Very good morning and welcome to the show Doctor on Call. ஒவ்வொரு நாளுமே ஆரோக்கியம் சார்ந்த கேள்விகளை நீங்க வீட்ல இருந்தபடியே கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஆரோக்கியம் சார்ந்த கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறதுக்காக RGR ஹாஸ்பிட்டல் டாக்டர் அபிநயா நமக்கு இணைஞ்சிருக்காங்க. உங்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேம். வணக்கம். கிளைமேட்ல டோட்டல் சேஞ்ச் ஏற்பட்டிருக்கிறதுனால பல பேருக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கேள்வி சைனஸ் ஆஸ்மா. இது ஓரியன்டான கேள்விகள் தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆஸ்மா அப்படின்றது கம்ப்ளீட்டா குணம் கொடுக்க முடியாத ஒரு நோய் அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்றாங்க. அது கம்ப்ளீட் கியூர் கொடுக்க முடியுமா? அதை பத்தி சொல்லுங்க. கண்டிப்பாக ஆஸ்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது நார்மலாகவே அவங்க எப்போதும் நம்ம மருந்து எடுத்துகிட்டே இருக்கணுமா, மருந்து எடுத்தால் சரியாயிடுமா, இல்லை இதுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆஸ்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேருக்கு என்னென்னு கேள்வி கேட்குறாங்கன்னா வீசிங்னா என்ன, ஆஸ்துமா ஏன்னா என்ன, டிபினா என்ன, அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, இது எப்படி சிம்டம்ஸ் கொடுக்கும், அது என்ன மாதிரி விளைவுகள்லாம் இருக்கும், அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. வீசிங்னு பார்த்திங்கன்னா அது ஒரு சிம்டம்ஸ் தான், அது ஒரு நோய் கிடையாது. வீசிங் எப்பயுமே உங்களுக்கு சளி அதிகமாக இருந்தாலே வீசிங் வர வாய்ப்பு இருக்குது. வீசிங் பார்த்திங்கன்னா நம்ம சைனசைட்டிஸ் இருந்தாலுமே வரும், சளி பிடிச்சாலுமே வரும், அதே போல் தொண்டையில் சளி கட்டியிருந்தாலும் வரும். அது ஒரு சிம்டம்ஸ் தான், அது நோய் கிடையாது. அதே மாதிரி ஆஸ்மா பார்த்திங்கன்னா அது ஒரு நோய், அதாவது ப்ரொலாங்டாக நம்மளுக்கு ரொம்ப நாளாக வீசிங் இருக்கும் போது அது தொடர்ந்து ஆஸ்மா வரவும் சான்ஸ் இருக்குது. அப்போ ரொம்ப நாளாக வீசிங் இருந்தால் கண்டிப்பாக ஆஸ்மா வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆஸ்மாவுக்கு முன்னாடி உள்ள சிம்டம்ஸ் தான் வீசிங். அடுத்தது பார்த்திங்கன்னா டிபி என்னன்னு பார்த்திங்கன்னா டிபி ஒரு தொற்று நோய், அது ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ். நம்ம பாடியில் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தால் கூட அது வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆஸ்மா என்னென்ன குறிகுணங்கள் காமிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எடுத்தோன்னே சளி பிடிக்க ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. அடுத்தது பார்த்தா அவங்களுக்கு மூச்சு, மெயின் சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா ஆஸ்மாவில் மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. மூச்சு விடுறதுக்கும் சிரமப்படுவாங்க, அதே மாதிரி மூச்சு இழுக்கிறதுக்கும் உள்ளுக்கு இன்சைடுக்கும் அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஆக்சிஜன் சப்ளை அவ்வளோவா அவங்களுக்கு கிடைக்காது. அதே போல் மூச்சு விடுறதுக்கு ரொம்ப திணறுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சளி பிடிக்கும். சளி கொஞ்ச நாளைக்கு நம்ம எப்போதும் போல் மூக்கில் நீர் வடிதல் அந்த மாதிரி ஆரம்பித்து அடுத்தது தொண்டைக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நெஞ்சுக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து கூட நார்மல் கோல்ட்லேருந்து கூட நம்ம ஆஸ்மா ஆரம்பிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நேரவே நெஞ்சிலே நல்லாவே சளி பிடிக்க ஆரம்பிக்கும். நெஞ்சில் பார்த்திங்கன்னா நல்லா சளி கனமாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த காற்று அறைகள் எல்லாத்துலேயுமே நல்லா கட்டியாக அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டு நம்மளுக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அது பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதே போல் நெஞ்சில் ஒரு இறுக்கமான உணர்வு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமம் அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு நெஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு கனமான இறுக்கமான உணர்வு வர ஆரம்பிக்கும். அதாவது நெஞ்சில் ஒரு பாரத்தை வச்ச மாதிரி சளி தேங்கி தேங்கி இருக்கிறதுனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெஞ்சு ரொம்ப பாரமாக இருக்கும், மூச்சு விட திணறுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நடக்கும்போது கூட அவங்களால ரொம்ப நேரம் நடக்க முடியாது. உட்காந்துட்டு எனக்கு மூச்சு விட சிரமமாக இருக்குது, மூச்சு இழுக்குது, அந்த மாதிரி சிம்டம்ஸ்னால் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதே போல் ஆஸ்துமா வரதுக்கு முன்னாடி வீசிங்கும் உங்களுக்கு சில பேருக்கு வர ஆரம்பிக்கும். என்னன்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தூங்கிட்டு இருக்கும் போது சவுண்டெல்லாம் வர ஆரம்பிக்கும். நைட் தூங்கிட்டு இருக்கும் போது மூச்சு விட சிரமப்படுவாங்க. அதனால சில நேரம் படுக்கையிலேருந்து எந்திரிச்சு உட்காந்து மூச்சு விடுவாங்க, மூச்சு விட திணறுது, அந்த மாதிரினா நிறைய பேர் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதே போல் எப்பயுமே மூச்சு விடும் போது வாங்கும் போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு விதமான சவுண்ட்ஸ் வரும். அதாவது ப்ரீத்திங் சவுண்ட்ஸ்லேயே உங்களுக்கு 4 விதமாக பிரிக்கலாம். ரெயில்ஸ், ராங்கை, அப்புறம் ஸ்டிடார், அப்புறம் வீசிங் சவுண்ட் சொல்லுவாங்க.
ரெயில்ஸ் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா ஒரு பபிள் சவுண்ட் மாதிரி இருக்கும். பப்ளிங் சவுண்ட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்ம மூச்சு விடும் போது வாங்கும் போதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நெஞ்சில் வந்து சவுண்ட் வர ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ராங் கை பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு விதமான சவுண்ட் வந்து வர ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து சிடாரில் பார்த்திங்கன்னா ஒரு ஹை பிச் சவுண்ட் வந்து வரும். அதே போல் வீசிங்கில் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு விதமான இன்ஸ்ட்ருமெண்ட் சவுண்ட்ஸ்லாம் வந்து கேட்க ஆரம்பிக்கும். எப்படின்னு பார்த்திங்கன்னா யாழ், வீணை அந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் வந்து சில பேருக்கு வந்து கேட்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வந்து நார்மலாக தூங்கும் போது கொரட்டை விடுறோமோ அதே போல் வந்து நம்மளுக்கு வந்து நெஞ்சில் வந்து சவுண்ட் கூட வர ஆரம்பிக்கும். நம்ம இதெல்லாம் வந்து ஆஸ்கல்டேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நார்மலாகவே வந்து இதை கண்டுபிடிச்சிடலாம். என்ன விதமாக சவுண்டு இருக்குது, இது என்ன ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி வீசிங் இருக்கும்போது ப்ரொலாங்டாக வீசிங் இருக்கும்போது ரொம்ப நாள் வீசிங் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து சவுண்ட்ஸ் வந்து நல்லாவே கேட்க ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி ஹம்மிங் சவுண்டாக ஒரு மாதிரி இழுத்துட்டே இருக்க மாதிரி சவுண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து வீசிங் இருக்கிறவங்களுக்கு கூட ஆஸ்மா வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப நாளாக வீசிங் இருக்க, மூச்சு திணறுது அந்த மாதிரி சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஆஸ்மா வர கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. அதே போல் இன்னொன்று பார்த்திங்கன்னா சில பேருக்கு நார்மலாகவே சளி பிடிக்க ஆரம்பிக்கும். சைனசைட்டிஸ் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கூட சைனசைட்டிஸ் வர ஆரம்பிக்கும். தலையில் வலி இருக்கும், அப்புறம் நீர் கோர்த்து இருக்கும், மூக்கு வழியாக வந்து நீர் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சைனசைட்டிஸை தொடர்ந்து கூட ஆஸ்மா வர்றதுக்கு வந்து சான்சஸ் நிறையாவே இருக்குது. அதே போல் இன்னொன்று பார்த்திங்கன்னா வயிறில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சு, இப்போ வந்து கான்ஸ்டிபேஷன் அதிகமாக இருந்துச்சு, அதே மாதிரி நிறைய தண்ணி குடிக்காமல் இருந்தோம், வந்து அடுத்தது வந்து இன்டைஜஷன் இருந்துச்சு, இந்த மாதிரி வயிற்றில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு ஆஸ்மா வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆஸ்மா வரும்போது அது கரெக்டாக எதனால வந்து நம்மளுக்கு இந்த டிசீஸ் வந்திருக்கு அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது தான் வந்து அந்த ஆஸ்மா வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா இன்டைஜஷன் அப்புறம் வந்து கான்ஸ்டிபேஷன் இதனால் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா பாடியில் வந்து நார்மலாகவே வந்து அது நீர் சத்து வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து ரிப்பீட்டட் காஃப் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது நம்மளுக்கு வந்து ட்ரை காஃப் வந்து வர ஆரம்பிக்கும். சில பேர் எல்லா டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, சைனஸ் பார்ப்பாங்க, அப்புறம் வீசிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மருந்தும் எடுத்துகிட்டு வருவாங்க. நார்மலாக வந்து அது சரியாகவே ஆகாது. அப்புறம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்கும், உங்களுக்கு வயிறில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கும், ஒழுங்காக தண்ணி எடுக்காமல் இருப்பாங்க, இன்டைஜஷனாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க வந்து நெஞ்சு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, அது ரீகர்டிகேஷன் ஆகிட்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தோன்னா எதிர்த்து வர மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்குனா நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா இந்த ஆஸ்மா வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கரெக்டாக என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டு அதை கண்டறிஞ்சு நம்ம சிகிச்சை கொடுக்கும் போது தான் வந்து நம்ம அந்த கான்ஸ்டிபேஷன் இன்டைஜஷன் இருந்தாலுமே அதை சரி பண்ணி நம்ம ஆஸ்மாவையும் சரி பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஆஸ்மா நிறையா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நெஞ்சு பாரமாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வாட்டி இருமும் போதும் வந்து அவங்களுக்கு வந்து சளி வந்து வரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சளி வந்து வரும், கட்டியாக வரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சளியே வராது, ரொம்ப வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், சளி இருமும் போது வராது, ஆனால் வந்து நெஞ்சு வலிக்கும், அவங்களுக்கு வந்து இறுக்கமாக இருக்கும், பாரமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அட்டை மாதிரி சளி வந்து படர்ந்து இருந்துச்சுன்னா அது வந்து வெளியில் வந்து வராது அவ்வளோ சீக்கிரத்தில். அதே போல் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா சில பேருக்கு சளி வந்து வரும்போது சில பேருக்கு க்ரீன் கலரில் வரும், சில பேருக்கு வந்து லைட் க்ரீன் கலரில் வரும், எல்லோ கலரில் வரும், கட்டியாக வரும், சில பேருக்கு வந்து நீர் மாதிரி வரும். ரொம்ப நாளாக அந்த மாதிரி சளி தேங்கியிருந்து வரும்போது சில பேர் ரொம்ப நாளாக இருமிட்டு ட்ரை காஃப்னாலேயோ இல்லை வந்து நார்மலாக இருமிட்டே இருக்கிறதுனாலையோ இந்த ஆஸ்மானால் இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்பூட்டத்தோட அந்த சளியோடு பார்த்திங்கன்னா ரத்தம் கூட வந்து வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வாட்டியும் வந்து நம்ம இருமும் போது என்ன ஆகும்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து அந்த நெஞ்சரை வந்து நம்மளுக்கு இரிட்டேட் ஆகிட்டே இருந்து அதுலேருந்து உங்களுக்கு எரோஷன் ஆகி அதுலேருந்து கூட உங்களுக்கு வந்து ரத்தம் ஒவ்வொரு வாட்டி இருமும் போதும் வந்து உங்களுக்கு வந்து ரத்தம் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வந்து காமிக்க ஆரம்பிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து
நெஞ்சு இருமல் இந்த மாதிரி இருக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பசி இருக்காது, மந்தமாகவே இருக்க ஆரம்பிக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் பசிக்காது. இப்போ குழந்தைங்க பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து அவங்களுக்கு சளி பிடிச்சிச்சினாலே வந்து ஒரு வாரத்துக்கு ஒழுங்காக சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து சளி வந்து வெளியில் வந்து எக்ஸ்பெல் பண்ண தெரியாது, அவங்களுக்கு வெளியில் துப்ப தெரியாது. இப்போ பெரியவங்கன்னா பார்த்திங்கன்னா அது இருமும் போது ஒவ்வொரு வாட்டி ஸ்பூட்டம் வரும்போது அவங்களுக்கு வந்து துப்பிடுவாங்க. ஆனால் வந்து குழந்தைகளுக்கு வந்து வெளியில் துப்பவோ அதுனா தெரியாது அவங்களால. ஸோ அது என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க இருமும் போது அந்த சளியை வந்து முழுங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி முழுங்கிட்டு வரும்போது நார்மலாகவே அது சேரும் போது அந்த கோழை வந்து அதிகமாக வந்து நம்ம உடம்புல சேரும் போது வயிற்று பகுதியிலையோ நெஞ்சு பகுதியிலையோ நம்ம வந்து அதிகமாக கோழை வந்து சேர ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு வந்து பசியே இருக்காது. லாஸ் ஆஃப் அப்பிடைட் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பசியே எடுக்காது. கண்டிப்பாக சளி பிடிச்ச அந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பசிக்காது. அதே போல் அவங்களுக்கு வந்து மந்தமாக இருக்கும், அப்போது பசிக்காது, சாப்பாடு கண்டாலே அவங்களுக்கு வந்து பிடிக்காது, பசியே எடுக்காது. நம்ம வந்து எவ்வளோதான் சாப்பாடு கொடுத்து இது பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து பசி சுத்தமாக எடுக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த சளி வந்து எப்படி வந்து வெளியில் போகும்னா வயிறு வழியாக அவங்க ஒவ்வொரு வாட்டி முழுங்கும் போது என்ன ஆகும்னா வந்து மோஷன் வழியாக தான் அவங்களுக்கு வந்து எக்ஸ்க்ரீட் ஆகும். அப்படி மோஷன் வழியாக வந்து எக்ஸ்க்ரீட் ஆகும்போது நார்மலாக குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருந்துச்சு, இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருந்துச்சுனாலே அவங்களுக்கு வந்து அந்த சளி வந்து மோஷன் வழியாக போகும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸ் மோஷன் மாதிரியும் வந்து போக ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து சளி வந்து அப்படியே இருக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த காற்று அறைகள், அதாவது நுரையீரல் பகுதி வந்து ரொம்ப நாளாக இன்ஃபெக்ஷன் ஆகிட்டே இருக்கும் போது உங்களுக்கு வீசிங் ஆகட்டும், ஆஸ்மா ப்ராப்ளம் ரொம்ப நாளாக நீடிக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து அந்த காற்று அறைகள், நுரையீரலில் உள்ள காற்று அறைகள் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். அது ஒவ்வொரு வாட்டியும் வந்து நீங்கள் மூச்சு இழுக்கவும் வந்து வெளியில் விடவும் வந்து முடியாது. ஏன்னா வந்து நுரையீரல் சுருங்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ மேடம். வணக்கம் மேடம். வணக்கம், சொல்லுங்க உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க? என் பேர் லதா மேடம். எங்க இருந்துமா கால் பண்றீங்க? சென்னையில இருந்து பேசுறோம். ஓகே, இது யாருக்கான கேள்விமா? எனக்காக தான் சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கு, அதனால மேடம் கிட்ட பேசணும். நிச்சயமா பேசலாமா, சொல்லுங்கம்மா. ஓகேங்கம்மா. மேடம் சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கு எனக்கு. எவ்வளோ நாளா இருக்குமா? ஒரு வருஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் தலையில பொடுகு மாதிரி தான் வந்தது, அதுக்கப்புறம் அது வந்து உடம்பு முழுக்க வந்து அரிப்பு நமச்சல் மாதிரி இருந்துச்சு. ஓகேம்மா. நானும் ஏதோ மெடிசன் பார்த்துட்டேன், ஆனாலும் வந்து கியூர் ஆக மாட்டேங்குது, போகுது, ஆனா மறுபடியும் அதே பிரச்சனை தான் வருது. சரிம்மா, ஓகே. இன்னொன்னு படைகள் ஏதாச்சும் இருக்கா? ஆமா பேச்சஸ் மாதிரி இருக்கா? உதிர்ற மாதிரி இருக்கு, வெள்ளை வெள்ளையா. சரிம்மா. எங்க கால் பகுதி கை பகுதிகளனா இருக்கா? ஆமாங்க மேடம், ஃபர்ஸ்ட் தலைப்பகுதியில இருந்தது, அதுக்கப்புறம் கை கால்ல இப்ப இருக்கு. அதுல ஏதாச்சும் சொரிஞ்சா வந்து நீர் வடிகிற மாதிரி இல்ல ரத்தம் வடிகிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் இருக்கா? இல்ல மேடம், அப்படிலாம் இல்ல. செதிலா உதிர்ற மாதிரி இருக்கு, அரிப்பு நமச்சல் மட்டும் அதிகமா இருக்கு. ரொம்ப ட்ரையா இருக்கிற மாதிரி இருக்கா? ட்ரை ஸ்கின் மாதிரி தான் மேம் இருக்கு. பேச்சஸ் வந்து என்ன கலர்ல இருக்கு? கருப்பு கலர்ல இருக்கா இல்ல? இல்ல, வெள்ளை நிறமா தான் இருக்கு, நீர் செதில் மாதிரி உதிர்ற மாதிரி. சரிம்மா, ஓகே. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரை சொரியாசிஸ் வரும். ட்ரை சொரியாசிஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தலையில் கூட வர ஆரம்பிக்கும். அடுத்தது கொஞ்ச நாள் விடும் போது பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து உடம்புல வந்து பேச்சஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். அதுலேருந்து வந்து உங்களுக்கு வந்து இந்த பேச்சஸ் ரொம்ப ட்ரை ஆகி வந்து உங்களுக்கு வந்து அந்த செதில் மாதிரி, மீன் செதில் மாதிரி வந்து உதிர ஆரம்பிக்கும். நார்மலாகவே வந்து இது நோயே வந்து செதில் உதிர் நோயின்னு தான் சொல்லுவாங்க. பார்த்தீங்கனாலே வந்து அந்த செதில்கள் தான் வந்து வந்து உதிர ஆரம்பிக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்கும் போது தான் மாதிரி இந்த மாதிரி சிம்டம்ஸ் காமிக்கும். உங்களுக்கு இதே வந்து வெட் சோரியாசிஸ் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் அரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீர் வடிகிறது, ரத்த கசிவு இந்த மாதிரி சிம்டம்ஸ்னால் வந்து காமிக்க ஆரம்பிக்கும். அதே போல் ட்ரை சோரியாசிஸில் பார்த்தீங்கன்னா பேச்சஸும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்கின் வந்து ரொம்பவே வந்து ஹார்டாக இருக்க ஆரம்பிச்சிடும், ரொம்ப பிளாக் கலரில் வந்து மாற ஆரம்பிச்சிடும். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளுக்கு பரங்கிப்பட்டை மூலிகை கிடச்சிச்சின்னா வந்து நீங்கள் வந்து அதை நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு அதை காலையிலையும் நைட்டும் வந்து சாப்பிட்டுட்டு வாங்கம்மா. தேன் கூட கலந்து சாப்பிட்டுட்டு வாங்க. ஆஃப்டர் ஃபுட் டெய்லி வந்து ஒரு ஸ்பூன் காலையிலையும் நைட்டும் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது
உள்ளுக்கு வந்து சொரியாசிஸ் ப்ராப்ளம் எது இருந்தாலுமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிங்க. நார்மலாக வந்து ட்ரை சொரியாசிஸ் இருக்கும்போது நிறைய தண்ணி குடித்தாலே வந்து அது நார்மலாகவே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து மாற ஆரம்பிக்கும் அந்த பேச்சஸ் எல்லாமே வந்து. இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும்மா. ஓகே, தேங்க்யூம்மா கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம். சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க? அம்மா, என் பேர் ராஜேஸ்வரிங்கம்மா. நான் சின்னாலப்பட்டில இருந்து பேசுறேங்க. வயசு 71 ஆகுதுங்கம்மா. ஓகே, உங்களோட கேள்வி கேட்கலாம். அம்மா, எனக்கு வந்து போன வாரம் சளி இருந்துச்சுங்கம்மா. சளி இருந்தனால ஹாஸ்பிட்டல் போனேன். மாத்திரை கொடுத்தாங்க, சரியாயிருச்சுங்கம்மா. அப்புறம் இரும்பு சத்து மாத்திரை ஒரு 30 நாளைக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேம்மா ஒரு வாரமா. வந்து குதிங்காலுக்கு மேல கொஞ்சம் அனல் அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி லேசா எரிச்சல் இருக்குமா, அது எதனாலன்னு கேட்கலாம். இதுக்கு முன்னாடி சுகர் ஏதாச்சும் டெஸ்ட் பண்ணிருக்கீங்களாம்மா? சுகர் 200க்குள்ளதாங்கம்மா இருக்கு. மருந்து மாத்திரை எல்லாம் எடுக்கலாங்கம்மா. எடுக்கலையா? எடுக்கலங்கம்மா, அது வேண்டாம்னு சொல்லிட்டாங்கம்மா. நார்மலா தான் இருக்கு. சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் அந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். கண்டிப்பா நீங்க 200 இருக்குன்னு சொல்லும் போது கண்டிப்பா வந்து அதுக்கான மருந்து வந்து நீங்க எடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து அது எடுக்காம நீங்க அப்படியே வச்சுட்டு வரும்போது என்ன ஆகும்னா, சுகர் திடீர்னு ஃப்ளக்சுவேட் ஆகும்போது உங்களுக்கு பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமா காமிக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து 200ன்னு இருக்கும் போது அது ரொம்ப அதிகம் தான். இதே வந்து நீங்கள் 150க்குள்ளே இருந்துச்சுன்னா கூட அதை வந்து ஃபுட்லேயே வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு வரலாம். மெடிசன்ஸ் கூட எடுக்க தேவையில்லை. பட் 200ன்னு சொல்லும் போது அது கொஞ்சம் அதிகம் தான். கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துருங்க, சரியா? டயபெட்டிஸ்க்கு வந்து HbA1cன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை பண்ணி பார்த்துருங்க. கண்டிப்பாக வந்து அது 6க்கு வந்து 6 கீழே இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து டயபெட்டிஸ் இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக வந்து மெடிசன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் சுகர் இன்க்ரீஸ் ஆகும்போது தான் இந்த மாதிரி காலில் வந்து பாதத்தில் வந்து எரிச்சல் ஆரம்பிக்கும், சரியா? அதனால ஒரு வாட்டி சுகர் டெஸ்ட் கண்டிப்பாக பண்ணிவிட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மருந்து எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் நேராக RJR மருத்துவமனைக்கு கூட வந்து பரிசோதனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மெடிசன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம்மா. வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து? நான் ராணி பேசுறேம்மா, திருச்சில இருந்து பேசுறேன். ஓகே, என் பையனுக்கு வந்து 10 வயசு ஆகுதுங்கம்மா. ஓகேம்மா. அவனுக்கு வந்துட்டு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு, அவனுக்காக பேசணுமா? நிச்சயமா பேசலாமா. ஓகேம்மா, சொல்லுங்கம்மா. இப்ப என்னன்னா, அவனுக்கு கூலிங்கான ஐட்டம் எதனா ஒன்று, கூல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்தாலுமே மாதிரி சைனஸ்னால அவனுக்கு வந்து மூச்சு விடுற ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கம்மா, சரிங்களா? அதே மாதிரி காலையில எந்திரிக்கும் போது அடுக்கு தும்பல் மாதிரி வந்துகிட்டே இருக்கு, மூக்குல இருந்து தண்ணியா வந்துகிட்டே இருக்குங்கம்மா. ஓகேம்மா, எவ்வளோ நாளா இருக்குமா? இது மினிமம் ஒரு 1 இயரா இருக்குங்கம்மா. நானும் எவ்வளவு மெடிசன்ஸ் எடுத்து பார்த்துட்டேன். அது மெடிசன் எடுக்கும்போது கொஞ்சம் சரியாகிற மாதிரி இருக்கு, மறுபடியும் அதே மாதிரி ஆயிடுது. இதனால பாப்பாக்கு எதுவுமே கொடுக்க முடியல. வயசு என்னன்னு சொன்னீங்க? 10 வயசு ஆகுதுங்கம்மா. ஓகேம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு தான் வருதுன்னு சொல்கிறாங்க. சளி தொந்தரவு வந்து ஓயவே மாட்டேங்குது. 1 மாதம் 2 மாதம் முன்னாடினா பார்த்தீங்கன்னா ஒரு சளி அப்படின்னு பார்த்தாலே வந்து ஒரு வாரம் இருக்கும், மேக்ஸிமம் 10 days இருக்கும், அதுக்கு மேலே வந்து இருக்காது. வந்து ரன்னிங் நோஸ் ஆரம்பிக்கும், தும்முவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி பிடிக்க ஆரம்பிக்கும், தொண்டைச்சளி வரும். அந்த மாதிரி வந்து நார்மலாக அது அப்படியே சரியாக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா மாத கணக்கில் வந்து எல்லாருக்குமே, குழந்தைங்கள் எல்லாத்துக்குமே வந்து சளி பிடிக்க ஆரம்பிக்குது. கண்டிப்பாக வந்து ஃப்ளூ இன்ஜெக்ஷன் போட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சைனசைட்டிஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தலையில் வந்து ஒரு ஸ்பேசஸ் இருக்கும், நம்ம சைனஸ் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நீர் கோர்த்துட்டு இருக்கதா வந்து சைனஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நார்மலாக நம்ம வந்து தலைக்கு குளிச்சுட்டு ஒழுங்காக தோட்டாமல் இருக்கும் போதோ, இல்லை வந்து வேர்வை நிறையா வந்து ஊற்றும் போது அது துடைக்காமல் அப்படியே விடுறதுனாலையோ அது வந்து வேர்த்து அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து அந்த நீர் வந்து உள்ளுக்கு இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால கூட சைனஸ் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு குளிர் காற்றில் போகும்போது, அதாவது வின்டர் சேஞ்ச் இருக்கும் போதும் கூட அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து
குளிர்ந்த பொருள் வந்து எடுத்துக்கும் போது, அதாவது ஐஸில் வச்ச பொருள் எடுத்துக்கும் போதோ இல்லை ஜில்லுன்னு குளிர்ச்சியாக எடுத்துக்கும் போதோ அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து சைனஸ் ஸ்பேஸில் தான் வந்து உங்களுக்கு அந்த நீர் வந்து கோர்க்க ஆரம்பிக்கும். அது வந்து சில பேருக்கு வந்து ரன்னிங் நோஸ் ஆகும்போது வெளியில் தள்ளிடும். ஸோ வந்து அந்த நீர் வந்து இறங்கிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. குழந்தைங்களுக்குன்னு பார்க்கும்போது அந்த நீர் இறங்கிடுச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே போல் உள்ளுக்கு வந்து தேங்கிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனை கொடுக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பின்னாடி வலிக்கிறது, குத்துற மாதிரி வலிக்கிறது, தலை பாரமாக இருக்கிறது, தலைக்கு பின்னாடி வலிக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம், கண்ணை சுற்றி வலிக்க ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வரும். காலையில் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, வெந்நீர்னால கண்டிப்பாக முகத்தை வந்து ஒத்தனை கொடுத்துட்டு வாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்களே காலையில் எழுந்திரிச்சோடனே தும்மல் வருது, அடுக்கு தும்மல் வருதுன்னா சில பேர் சொல்லுவாங்க. அதனால் என்னன்னு சொன்னீங்கன்னா அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே வந்து முகத்தில் வந்து ஒரு வெந்நீர் ஒத்தரம் கொடுத்துட்டு வரும்போது அது சளி வந்து மூக்கு வழியாக வந்து உங்களுக்கு எக்ஸ்கிரீட் ஆகிட ஆரம்பிச்சிடும். இது பண்ணிட்டு வந்தாலே போதும். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு சுக்கு மிளகு திப்ளி வந்து லைட்டாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து பாலில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து போட்டு குடிச்சிட்டு வாங்க. ஒரு வேளை குடித்தாலே போதும். குடிச்சிட்டு வந்தீங்கனாலே வந்து சளி எல்லாமே வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். ஓகே, நெக்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ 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 மேடம். வணக்கம்மா, நீங்க லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம். இது டாக்டர் ஆன் கால். உங்க பேர் என்ன? என் பேர் ஈஸ்வரி. எங்க இருந்து கால் பண்றீங்கம்மா? நாங்க ராமேஸ்வரத்துல இருந்து. ஓகே, இது யாருக்கான கேள்வி? என் மகனுக்கு ஒரே தும்மலா இருக்கு. வயசு 21 வயசு ஆகுது. ஓகேம்மா, சொல்லுங்கம்மா. அவனுக்கு ஒரே விடிய காலம் எந்திரிச்சோன்னு தும்மலா வருது. கூலிங்கான ஐட்டம் குடிச்சாலும் தும்மலா வருது. ஓகேம்மா, தும்மல் வரும்போது மூக்கில் நீர் வடியுதா? ஆமா. சரி, காதுகளில் சீல் வடிகிறது, நீர் வடிகிறது மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? அதெல்லாம் இல்ல. சரி, நான் முன்னே சொன்ன மாதிரி அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருந்துச்சுன்னா எப்பயுமே வந்து அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து காலையில் எந்திரிச்சோடனே வந்து அவங்களுக்கு வந்து தும்பல் ஆரம்பிச்சிடும். நம்ம நார்மலாக ஸ்லீப்பிங்கில் இருக்கும் போது நம்ம பாடியோட டெம்பரேச்சர் வந்து வேறு இதில் இருக்கும். அதே மாதிரி எந்திரிச்சோடனே வந்து பாடி டெம்பரேச்சர் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து சில பேருக்கு வந்து அந்த கிளைமேட் வந்து ஒத்துக்காமல் கூட அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா சம்மரில் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் சொல்லுவாங்க. சில பேருக்கு சம்மர்லேருந்து வின்டருக்கு மாறும் போது இந்த மாதிரி அடுக்கு தும்மல் வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னே பாத்திரம் கை வைக்கிறாங்க, தண்ணியில் கை வைக்கும் போதுனா வந்து தொடர்ந்து வந்து தும்மல் வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா மூக்கடைப்பு வந்து நார்மலாகவே இருக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா மூச்சு திணறல் கூட சில நேரத்துக்கு வந்து ரொம்ப அப்படியே விடும் போது மூச்சு திணறல் வந்து கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். சிற்றரத்தைன்னு சொல்லிட்டு மூலிகை இருக்குது. அதை என்ன பண்ணுறீங்கன்னா பொடி பண்ணி வச்சுட்டு நார்மலாக வந்து கஷாயம் போட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த மாதிரி தும்மல் எது இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அதே போல் நேராக ஒரு முறை ஆர்ஜேஆர் ஹெர்பல் மருத்துவமனை ஸ்ரீநகர் பிரான்ச்சில் கண்டிப்பாக வந்து நேராக வந்து சந்தித்து பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சைனஸ் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி மருந்து சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களுக்கு நார்மலாகவே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். சரியா? ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ ஹலோ வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன? ராதியாங்கம்மா. எங்க இருந்து கால் பண்றீங்கம்மா? காட்டுப்புத்தூர்ல இருந்து பேசுறோம். ஓகே, இது யாருக்கான கேள்வி? எங்க பையனுக்கு வச்சுறாங்க. அவரோட வயசு என்னம்மா? 18 வயசு ஆகுது. ஓகே, டாக்டர் அபிநயா இணைப்புதாம்மா இருக்காங்க, உங்க கேள்வியை கேட்கலாம். சொல்லுங்கம்மா. வணக்கம் மேம். வணக்கம்மா, சொல்லுங்க. அது உடம்பு ஃபுல்லா அப்படியே தேமல் மாதிரி வெள்ளை தேமல் மாதிரி இருக்குங்க. ஓகேம்மா, எவ்வளவு நாளா இருக்கு? அது இப்போ ஒரு 4-5 வருஷமா இருக்கு. 4-5 வருஷமா இருக்கு. அரிப்பு இருக்கா? அப்படிலாம் எதுவும் இல்லை மேம், அப்படியே தேமல் மட்டும் இருக்கு உடம்பு ஃபுல்லா. உடம்பு ஃபுல்லாவே இருக்கா? அதாவது இடுக்குகள்ல இருக்கா இல்ல உடம்பு ஃபுல்லாவே இருக்கா? முதுகு முன்னாடி நெஞ்சு பகுதி எல்லாம். சரி, கை கால்கள்ல? அதெல்லாம் இல்ல. சரி, ஓகே. எவ்வளோ இதுக்கு ஏதாச்சும் மெடிசன்ஸ் எடுத்துட்டு வரீங்களா? சோப்பு போட்டு மட்டும் குடிப்பான் மேம். அந்த சோப்பு போட்டா கொஞ்சம் மறையுது. ஓகேம்மா,
சரி. மித்தபடி அப்படியே தான் இருக்கு, வேற எந்த அரிப்பும் இல்லைங்கம்மா. வாய் பகுதியில காதுக்கு பின்புறத்துல இருக்கா? அந்த மாதிரிலாம் இல்லைங்கம்மா, உடம்புல ஃபுல்லா பின்னாடி முன்னாடி மட்டும் இருக்குங்கம்மா. ஓகே. நம்ம என்னன்னா இது தேம்பல் சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பூவரசம் பட்டை கிடச்சிச்சின்னா என்ன பண்ணுங்க, நல்லா தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி அதை வடிகட்டி அந்த எண்ணெயை வந்து தேய்ச்சிட்டு வரும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். சரியாம்மா, இது மட்டும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நிறைய வந்து தண்ணி குடிக்க சொல்லுங்கள். ரொம்ப ஹீட்டாக இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து தேம்பல் வர ஆரம்பிக்கும். அதே போல் இன்டைஜஷன் இருக்கும் போது கூட தேம்பல் வந்து வரலாம். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். அந்த டெய்லி அந்த எண்ணெயை வந்து காலையிலையும் நைட்டும் வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வரும்போது அந்த தேம்பல் இருக்கிற மேலே வந்து தேய்ச்சிட்டு வரும்போது அது சரியாக ஆரம்பிச்சிடும். சரியாம்மா? ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ. ஹலோ, வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன? மேடம் நாங்க விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பேசுறோம். ஓகேம்மா, கொஞ்சம் சத்தமா பேசலாம். இது யாருக்கான கேள்வி? என் குழந்தைக்காக பேசுறேங்க மேடம். அவங்க வயசுமா? வயசு இப்போ 1.25 வயசு ஆச்சுங்க மேடம். பேசலாமா? சொல்லுங்கம்மா. வணக்கம் மேடம். வணக்கம்மா, சொல்லுங்க. பாப்பாவுக்கு இப்போ 1.25 வயசு ஆச்சுங்க மேடம். ஓகேம்மா. ஃபுட்டு வந்து சரியாவே எடுத்துக்க மாட்டேங்குது, சரியான தூக்கமே இல்ல. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1 hour கூட தூங்குறது இல்ல. ஓகேம்மா. பகல்ல நைட்டு தூங்குறதுக்கு அன்டைம் ஆயிடுதுங்க மேடம். 12 மணி ஆயிடுது, 12 மணிக்கு மேல ஆயிடுது. ஓகேம்மா, எவ்வளவு நாள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? அது கொஞ்சம் இந்த பிறந்ததுல இருந்தே இப்படிதாங்க மேடம். தூக்கம்ங்கிறது ஒரு சரியான ஒரு அளவே இல்ல. ஓகேம்மா. ஃபீட் பண்ணிட்டு இருக்கீங்களா இன்னும்? ஆமாங்க மேடம், ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க மேடம். சமீபத்தில் ஏதாச்சும் ஃபீவர், ஏதாச்சும் சளி ஏதாச்சும் வந்துச்சா? ஆமாங்க மேடம், ஃபீவர் சளி, கொஞ்சம் ஃபீவர் கூட அவ்வளவு இல்ல, சளி ஒரு 6 months 1 time இப்படி வருதுங்க மேடம். சரி, அது 10 days 15 days கிட்ட இருக்குது. ஓகேம்மா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தைகள் வந்து ஒரு 6 மாதம் ஆனோடனே வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எப்போ பகல் எப்போ வந்து இரவுன்னு சொல்லிட்டு அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் பழக்கப்படுத்தணும். கண்டிப்பாக வந்து இரவு நேரம் அப்படின்னாலே நம்ம வந்து தூங்க வந்து கண்டிப்பாக பழக்கப்படுத்தணும். இரவுக்கும் உங்கள் பகலுக்கும் வந்து அவங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் நார்மலாக டே டைம்லேயே வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த ஸ்க்ரீன் அந்த விண்டோ பக்கம் எல்லாம் வந்து ஸ்க்ரீனை மறைச்சிட்டு உங்களுக்கு வந்து டார்க் சைட்னா எப்படி இருக்கும், பகல்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பழக்கப்படுத்தி அந்த மாதிரி வந்து தூங்க வைக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி தூங்கும் போது தான் வந்து இரவுனா நம்மளுக்கு டார்க் ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நார்மலாக வந்து பழக ஆரம்பிச்சோம். இப்படி தான் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தையா இருக்கும் போது வந்து பழக ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த வெளிச்சத்தை காமிக்கும் போது வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தூக்கம் வராது. ஸோ வந்து இதை பழக்கப்படுத்தினா தான் அவங்களுக்கு வந்து நார்மலாக தூங்கணும்னு ஒரு எண்ணமே வந்து வர ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா டே டைமில் கண்டிப்பாக வந்து அவங்க காலையிலையும் இல்லை மதியமும் வந்து கண்டிப்பாக வந்து 1 hour வந்து கண்டிப்பாக தூங்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணும் போது கண்டிப்பாக எந்த சவுண்டுமே இல்லாமல் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து விண்டோ ஸ்க்ரீன் எல்லாம் வந்து அடைச்சிட்டு டார்க்காக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தூங்க வச்சு பழக்கப்படுத்த ஆரம்பிங்க. அந்த மாதிரி பண்ணும் போது தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸே வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து ஒரு டீப் ஸ்லீப்பில் போவாங்க. அதே போல் ரொம்ப நேரம் வந்து அவங்க தூங்க ஆரம்பிப்பாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா சில குழந்தைகள் வந்து வயிறு வந்து ஃபுல் ஆகலைன்னா கண்டிப்பாக வந்து தூங்க மாட்டாங்க. அதே போல் நைட்டு தூக்கத்தில் வந்து எந்திரிச்சிட்டே இருப்பாங்க, பிறண்டு படுப்பாங்க. அவங்களுக்கு வந்து சொல்ல தெரியாது, அதோட சிம்டம்ஸ் எப்படி சொல்கிறதுன்னு அவங்களுக்கு வந்து தெரியாது. ஒன்லி அழுக மட்டும் தான் செய்வாங்க. ஸோ வந்து வயிறு ஃபுல்லானால் தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த டீப் ஸ்லீப்புக்கே போக ஆரம்பிப்பாங்க. இல்லாட்டி வந்து ஒரு அரை தூக்கத்திலே தான் வந்து இருக்க ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைங்க நீங்கள் வந்து 1.25 வயசுன்னு தான் சொல்கிறீங்க, கண்டிப்பாக வந்து 9 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் ஒரு குழந்தை வந்து தூங்கலாம் ஒரு வயசில். அந்த மாதிரி பழக்கப்படுத்தும் போது தான் அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தூங்க ஆரம்பிப்பாங்க. அதே போல் வயிறு ஃபுல்லாக்கி தூங்க வைங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா சளி இருக்கும் போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாகவே வந்து தூக்கம் வராது. அதே போல் சாப்பிடவும் மாட்டாங்க. அந்த மாதிரி டயத்தில் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. மற்ற டயத்தில் அதாவது சளி முடிஞ்சோன்னே அவங்க வந்து ரெகுலராக தூங்குறாங்களான்னு ஒரு வாட்டி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் கூட எடுத்துக்கலாம். ஓகே, தேங்க்யூம்மா கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ. வணக்கம்மா. வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன, இங்கேருந்து கூப்பிட்றீங்க? என் பேர் பவித்ரா. ஆனால் நான் எங்கள் அம்மாக்காக தான் கேட்கணும். அம்மாவோட வயசு என்னம்மா?
அம்மாக்கு பாத்தீங்கன்னா 45 வயசு ஆகுது. ஓகே. அம்மாக்கு சளி தொந்தரவு இருக்கு. அடிக்கடி சளி பிடிக்குது, மூச்சு விட கஷ்டமா இருக்கு, தும்பல் இரும்பல் எல்லாம் வந்துட்டே இருக்கு. 3 மந்த்ஸுக்கு ஒரு வாட்டியாச்சு சளிக்கு நார்மலாவே அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்குது. அது எதனாலன்றது செக் பண்ணும் போதுதான் ஆஸ்துமான்றது தெரிய வந்தது. ரீசெண்டா தான் அதுவும் தெரிய வந்தது எங்களுக்கு. ஓகேம்மா. எவ்வளோ நாளாக வந்து சளி இருக்கு? பிடிச்சிச்சுன்னா எவ்வளோ நாள் சளி இருக்கு? ஒரு 2 வாரமாச்சு கண்டிப்பா இருக்கு அவங்களுக்கு விடாம. மூச்சு விடுறதுக்கு திணறாங்களா? ஆமா, மூச்சு விடவும் கஷ்டமா இருக்கு. நைட் தூங்கும் போது அந்த மாதிரி சிம்டம்ஸ் வருதா? மூச்சு விட கஷ்டமா இருக்கா? ஆமா, தூங்கும் போது அந்த மாதிரி இருக்கு. தலைவலி ஏதாச்சும் பாரம் அந்த மாதிரி இருக்கா? தலையில தண்ணி கோத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. சரி, ஓகே. என்னன்னா இப்போ நெஞ்சில் வந்து சளி இருக்கா? இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கா? சளி வெளியில் துப்புனா வந்து சளி வருதா? வருது. சரி, ஓகே. இது எப்படின்னா நார்மலாக வந்து சில பேர் கோல்டு பிடிக்க ஆரம்பித்து சைனசைட்டிஸ்லேருந்து தொடர்ந்து அவங்களுக்கு வந்து ஆஸ்மா வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நேர கூட அவங்களுக்கு வந்து ஆஸ்மா வரலாம். சில பேருக்குன்னா சளியை தொடர்ந்து கூட வந்து ஆஸ்மா வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா சாரணை வேர், அதே போல் பூண்டு, அதே போல் 2 மிளகு, இது வந்து நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுட்டு இல்லை அப்படியே வந்து கஷாயம் போட்டு கூட குடிச்சிட்டு வரலாம். குடிச்சிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து ஆஸ்மா ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இது பண்ணிட்டு வந்தாலே போதும். அதே போல் நீங்கள் வந்து தலையில் வந்து நீர் இருக்க மாதிரி சொல்கிறீங்க. நீர் இருந்தாலே கண்டிப்பாக வந்து தலையில் வந்து பாரம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து மஞ்சள் போட்டு வேது பிடிங்க. கொம்பு மஞ்சள் இருக்குல்ல, அதை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு வேது பிடிக்கும் போது அதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுட்டு அதை வந்து வேது பிடிச்சிட்டு வாங்க. தலையில் வந்து நீர் ஏதாச்சும் சேர்ந்து இருந்தாலும் வந்து அது ரிலீஸ் ஆகிடும். இது பண்ணிட்டு வந்தாலே போதும்மா. ஓகே. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ. ஹலோ, வணக்கம். சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க? கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். பேர் வந்து சச்லிமா. ஓகே. இது யாருக்கான கேள்விமா? எனக்கு தான் பார்க்கணும். உங்க வயசு? எங்களுக்கு வயசு 19. ஓகேம்மா, பேசலாம். டாக்டர் இணைப்புல தான் இருக்காங்க. சொல்லுங்கம்மா. ஓகே. எனக்கு வந்து மூத்திரச்சூடு ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கு, கடுகடுன்னு இருக்கு. ஓகேம்மா. எவ்வளோ நாளா இருக்கு? எனக்கு வாரமான வந்துருது. கொஞ்சம் சத்தமா பேசுங்கம்மா. வாரமான வந்துருதுங்க மேடம். ஓகேம்மா. வேற ஏதாச்சும் சிம்டம்ஸ் இருக்கா? புரியல. வேற ஏதாச்சும் உங்களுக்கு அறிகுறி இருக்கா? வேற ஏதாச்சும் சிம்டம்ஸ் ஏதாச்சும் இருக்கா? கடுகடுன்னு இருக்கு அந்த யூரின். வேற ஏதாவது அறிகுறி எல்லாம் இல்ல, கடுகடுன்னு இருக்கும். அந்த யூரின் போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் யூரினா வரும். ஓகேம்மா. இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஸ்டோன் இருக்கு ஏதாச்சும் சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல. உடம்பு ரொம்ப சூடா இருக்கா? இல்ல, நார்மலா தான் இருக்கு. சரி, ஓகே. முடியறது இல்ல, ரொம்ப முடியறது இல்ல. அந்த யூரின் போற வரையும் கொஞ்சம் கடுகடுன்னு இருக்கு. சரிம்மா. நீர்மூலின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்கு. அது கிடைச்சிச்சுன்னா வந்து நீங்கள் அதை போட்டு நல்லா கஷாயம் பண்ணி அதை வந்து வடிகட்டி டெய்லி குடிச்சிட்டு வாங்க. 3 அல்லது 4 முறை கூட வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். டெய்லி குடிச்சிட்டு வரும்போது இந்த மாதிரி யூரின் வந்து சிறிது சிறிதாக வருதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க தெரியுமா, அந்த மாதிரி வரதும் சரியாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு யூரின் வரும்போது அந்த இடத்துல வந்து பர்னிங் சென்சேஷன் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறது கூட சரியாகலாம். அதே போல் திரிப்பலா பொடி கிடச்சிச்சின்னா அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எக்ஸ்டர்னலாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வரும்போது கூட அந்த சிம்டம்ஸ் எல்லாம், சில பேருக்கு இச்சிங் நிறையா இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சிம்டம்ஸ் கூட குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அந்த கஷாயத்தை வந்து 4 முறை கூட குடிச்சிட்டு வரலாம். டெய்லி குடிச்சிட்டு வரும்போது அந்த சிம்டம்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடுமா, நாடளவில் வந்து நிற்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. சரியா? ஓகே, தேங்க்யூம்மா கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ. ஓகே, நீங்கள் நம்ம நிகழ்ச்சியில் வந்துட்டு ஆஸ்மா பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஆஸ்மா சார்ந்த கேள்விகள் மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சார்ந்த எல்லா வகையான கேள்விகளுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஆஸ்மாவை பொறுத்த வரைக்கும் நிறைய உணவு கட்டுப்பாடுகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு கட்டுப்பாடுகள் அவங்களே கட்டமைச்சிருப்பாங்க. இதை தாண்டி என்ன மாதிரியான உணவுகள்லாம் நிச்சயம் அவங்க எடுத்துக்கணும். உணவில் நிறைய பேர் ரொட்டீனாக ஒரே வகையான ஃபுட் சாப்பிடுவாங்க, ஆனால் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்மா கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா என்ன மாதிரியான ஃபுட்? கண்டிப்பாக சில பேர் போது என்னன்னா அவங்களே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி டிசைட் பண்ணிக்குவாங்க, இது எடுக்கணும், இது எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து டிசைட் பண்ணிப்பாங்க.
கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எந்த விதமான ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. கண்டிப்பாக கீரையாகட்டும், காய்கறிகளாகட்டும், பழங்களாகட்டும் வந்து அவங்க வந்து சாப்பிடலாம். ஒன்றும் வந்து அது எதுவுமே வந்து தவிர்க்கணும் எந்த விதமான ஃபுட்டும் வந்து கிடையாது. ரொம்ப கோல்டு இருக்கும்போது மட்டும் கீரைகள் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து கீரைகள் வந்து கொஞ்சம் குளிர்ச்சி, பட் எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. கண்டிப்பாக வந்து ஃபீவர் அந்த மாதிரி இருக்கும் போது மட்டும் உங்களுக்கு வந்து ஆஸ்மா வித் ஃபீவர் இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கும் போது மட்டும் குளிர்ச்சியான பொருட்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து எல்லா உணவுகளுமே வந்து நட்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் ஆகட்டும், வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், எல்லா காய்கறி பழங்கள் எல்லாமே வந்து சாப்பிடலாம். அதே போல் சில பேர் சொல்லுவாங்க, இந்த புடலங்காய் பீக்கங்காய் சாப்பிட்டா கூட வந்து எனக்கு வந்து சளி பிடிக்க ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி உணவுகளை வந்து தவிர்த்துட்டு வரும்போது அது வந்து உடம்பு வந்து தானாக வந்து பழக ஆரம்பிச்சிடும். பழகிட்டு என்ன ஆகும்னா, இந்த மாதிரி வந்து இந்த பொருள் சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கு தும்மல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே வந்து நினச்சிட்டு அதை வந்து விட்டுருவீங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா வந்து உடம்பு வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் அந்த உணவை தடுக்கும் போது அது வந்து பழக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து அந்த உணவு வந்து உள்ளக்கே போயிருக்காது, அதுக்கேற்ற மாதிரி பாடி வந்து ரெசிஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து அப்புறம் நீங்கள் அதை எடுக்கும் போது தானாகவே வந்து அது கொஞ்சம் காலத்தில் வந்து அந்த உணவு வந்து ஒத்துக்காமல் போயிடும். ஸோ வந்து எந்த உணவு வந்து தவிர்க்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியான பொருட்களை மட்டும் எடுக்காதீங்க. என்னென்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச வாட்டரையோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதோ, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதோ, சாக்லேட் சாப்பிட்றதோ, இந்த மாதிரி உணவுகளை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு வந்தாலே போதும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சளி வர்றதுக்கு முன்னாடி எப்படி அதை வந்து தவிர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஃபுட்லையா இல்லை வந்து வேறு பயிற்சி ஏதாச்சும் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு வந்து பிராணாயாமம் சொல்லிட்டு மூச்சு பயிற்சி இருக்குது. அது கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து பழக்கப்படுத்துங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மூச்சு பயிற்சி செய்யும்போது அந்த மூச்சு பயிற்சி பேரே வந்து வாயுதாரணை, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், வாயுதாரணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னென்னா வந்து நம்ம ஆஸ்மா இல்லை வீசிங்னா இருக்கும்போது நம்மளோட நுரையீரல் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சுருங்கும் போது அது ஒழுங்கான வந்து மூச்சு விட முடியாது, மூச்சை வந்து எடுக்க முடியாது. அந்த மாதிரி ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு, மூச்சு திணறலாம் வர ஆரம்பிக்கும். இந்த பயிற்சி வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் பழக்கப்படுத்திட்டு வரும்போது அந்த நுரையீரல் வந்து ஸ்ட்ரென்த் ஆகுறதோட சரி, அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு காற்று அறைகள் எல்லாம் வந்து விரிச்சு கொடுக்கும். டெய்லி காலையில் வந்து மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு வரும்போது அந்த நுரையீரலோட கெப்பாசிட்டி வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். அப்படி பண்ணும்போது நாளடைவில் நீங்கள் பெரிய பிள்ளை ஆகும்போது ஏதாச்சும் வீசிங் ட்ரபிளோ, ஆஸ்மாவோ, டிபி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வரும்போது அதுலேருந்து வந்து உங்கள் அந்த சிம்டம்ஸை வந்து கண்டிப்பாக வந்து குறைச்சிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா மூச்சு விடுற, திணற அந்த மாதிரி சிம்டம்ஸையும் வந்து நார்மலாகவே வந்து நம்ம குறைக்க ஆரம்பிச்சிடலாம். சரியா? இது பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த லங்ஸோட கெப்பாசிட்டி வந்து விரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ ஹலோ வணக்கம், நீங்க லைன்ல தான் இருக்கீங்க, பேசலாம். இது டாக்டர் ஆன் கால். மேம் ஹலோ மேம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன? என் பேர் பாண்டிச்செல்வி, தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து பேசுறோம். உங்களோட சந்தேகத்தை கேட்கலாமா? டாக்டர் இணைப்பில் தான் இருக்காங்க. பையனுக்கு வந்து காலையில எந்திரிச்சனே நான் ஸ்டாப்பா தும்மல் வந்துகிட்டே இருக்கு. ஓகேம்மா, எவ்வளோ நாளாக இருக்கு இந்த பிரச்சனை? இது இப்போ 1.5 வருஷமாவே இருக்கு. ஓகேம்மா, மூக்குல நீர் வடிகிறதா அந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? அந்த மாதிரி இல்லை, ஆனா ஜலதோஷம் வந்து அடிக்கடி ஒயாம பிடிச்சிக்கிட்டே இருக்கு, சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கு. என்ன வயதுன்னு சொன்னீங்கம்மா? 13 வயசு ஆகுது. 13 வயசு. ஏதாச்சும் கோழி வெளியில வர்றது, சளி ஏதாச்சும் வெளியில வர மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் இருக்கா? இல்ல மேம். இருமல் ஏதாச்சும் சளி இருக்கா? இருமல் இல்ல, காலையில எந்திரிச்சனே ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு நான் ஸ்டாப்பா தும்மல் வந்துகிட்டே இருக்கு. சரிம்மா, ஓகேம்மா. உத்தாமணி இலை சாறுன்னு சொல்லுவாங்க. உத்தாமணி இலை கிடச்சிச்சின்னா அதை நல்லா வந்து சாறு எடுத்து டெய்லி வந்து சாப்பிட்டுட்டு வாங்க.
அப்படி சாப்பிட்டுட்டு வந்தாலே வந்து அந்த நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா தும்மல் வருதுன்னு தான் சொன்னீங்க. அது வந்து அலர்ஜிக் ரைனைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. முன்னே சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்து அடுக்கு தும்மல் வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உத்தாமணி இலைச்சாறு வந்து டெய்லி கொடுத்துட்டு வரும்போது அந்த வந்து அடுக்கு தும்மல் எது இருந்தாலுமே வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு முறை ஆர்ஜேஆர் ஹெர்பல் மருத்துவமனைக்கு வந்து பரிசோதனை பண்ணிவிட்டு நீங்கள் மருந்து எடுத்துகிட்டு வரும்போது உள்ளுக்கு மருந்து எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் தும்மல்னாலும் ஆஸ்மா ப்ராப்ளம்னாலும் வீசிங்னாலும் எதுவுமே வந்து ஒரு 3 மாத கால அளவு வந்து நீங்கள் மருந்து எடுத்துகிட்டு வரும்போது அது முழுமையாக வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக திரும்பியும் வராது. கண்டிப்பாக ஒரு முறை ஆர்ஜேஆர் ஹெர்பல் மருத்துவமனைக்கு வந்து விசிட் பண்ணலாமா. ஓகே, தேங்க்யூம்மா கால் பண்ணதுக்கு. டாக்டர் இந்த 1 ஹவர்ல ஆரோக்கியம் சார்ந்த எல்லா கேள்விக்குமே தெளிவாக பதில் அளிச்சுங்க. நன்றி. நன்றி. நீங்களும் வீட்டில் இருந்தபடி ஆரோக்கியம் சார்ந்த கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல நாளைக்கும் வேற டாக்டரோட உங்களை சந்திக்கிறோம். அண்டெல்லாம் திஸ் இஸ் மீ கிருத்திகா டெல்லிங் பை ஃப்ரம் யூ ஆல்.